அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம். நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன லேத் டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் கிடையாது. லேத்தில் ஹோல்டிங் டிவைஸ். லேத்தில் ஹோல்டிங் டிவைஸ் அப்படின்றது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம லேத்தில் ஒரு மெட்டல் ரிமூவிங் ப்ராசஸ் பண்ணுறோம். ஒரு மெட்டலை தூக்கி என்ன செய்வோம், லேத்தில் இருக்கிற ஃபோர்ஜா செக்கில் இறுக்கி பிடிப்போம் ஃபஸ்ட்டு. அப்போ லேத்தில் ஒரு மெட்டலை இறுக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு ஹோல்டிங் டிவைஸ் இருக்குது. அதே மாதிரி டூல் பிட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு ஹோல்டிங் டிவைஸ் இருக்குது. அப்போ இந்த லேத்தில் இருக்கக்கூடிய ஹோல்டிங் டிவைஸ் அப்படின்றதுக்கு விளக்கம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் மெட்டலை பிடிக்கிறதுக்கு எது பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபோர்ஜா ஜக்கு, திரிஜா ஜக்கு இதெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த ரெண்டுலேயும் ஃபோர்ஜா ஜக்குலையும் திரிஜா ஜக்குலையும் இது உங்களுக்கு தெரிஞ்சால் தான் மெட்டலை பிடிக்க முடியும். சரியா? அது கீழே பாருங்கள் டெயில் ஸ்டாக் சப்போர்ட்டு. இந்த டெயில் ஸ்டாக் சப்போர்ட் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ட்ரில் பிட்டு மல்டிப்புள் ஆப்ரேஷனுக்கு மல்டிப்புள் ட்ரில் ஹோல் போடணும் அப்படின்னா ட்ரில் பிட்டை பிடிக்கிறதுக்கும், சென்டர் ட்ரில்லு இது இல்லாமல் சிலிவு பயன்படுத்தி ட்ரில் பிட்டை பிடிக்கிறதுக்கும் நம்மளுக்கு இந்த டெயில் ஸ்டாக் சப்போர்ட் பயன்படுது. இது இல்லாமல் நீளமான ஜாபுகளை பிடிக்கும் பொழுது அதில் டெட் சென்டரு, லைவ் சென்டர் இதெல்லாம் பயன்படுத்தி சப்போர்ட் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த டெயில் ஸ்டாக்கை பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள் ஃபோர்வே டூல் போஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஃபோர்வே டூல் போஸ்ட்னால் வேறு ஒன்றும் கிடையாது. இண்டெக்ஸிங் டூல் போஸ்ட்டுன்னு அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இந்த ஃபோர்வே டூல் போஸ்ட்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, 4 விதமான டூல்களை அட்டன் டயத்தில் அந்த டூல் போஸ்ட்டில் மாட்ட முடியும். அதனால் அது ஃபோர்வே டூல் போஸ்ட்டுன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள் யுனிவர்சல் டூல் போஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இது என்ன செய்யும் அப்படின்னா 360 டிகிரிக்கு இண்டெக்ஸிங் பண்ணுற மாதிரி அமைப்பில் இருக்கும். அதே போல் சென்டர் செட்டிங்க்கு பேக்கிங் பீஸ் எதுவுமே தேவையில்லை. அந்த டைரெக்டாக என்ன செய்யலாம்னா சென்டர் செட்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதில் சென்டர் செட்டிங் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வே டூல் போஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுவும் அப்படி தான் சிங்கிள் வே 4 வே கிடைக்கிது. அதில் டூல் பிட்டை மாட்டி நம்ம என்ன செய்யலாம், தேவையான சென்டர் ஹெட்டை செட் பண்ணி ப்ளைன் டர்னிங், ஸ்டெப் டர்னிங், ஃபேஸிங் இந்த மாதிரி ஆப்ரேஷன்களை கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாருங்கள் ஃபேஸ் பிளேட், கேட்ச் பிளேட், டிரைவிங் பிளேட்டுன்னு கொடுத்துருக்கோம். இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் அப்படி தான். ஒரு ஃபேஸ் பிளேட்டு, கேட்ச் பிளேட்டு, டிரைவிங் பிளேட்டுன்றது மல்டிபிள் ஆப்ரேஷனுக்கு லேத்தில் பயன்படுத்தக்கூடிய ஹோல்டிங் டிவைஸ். அடுத்தடுத்த படம் வரும், அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது என்னென்ன பர்பஸுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு. டைப் ஆஃப் கேரியர்ஸ் இதுலேயும் அப்படி தான். பெண்டு கேரியர், ஸ்ட்ரைட் கேரியர், ஃபிங்கர் கேரியர்னு நிறைய டைப் இருக்குது. இந்த கேரியர்ஸை பயன்படுத்தி என்ன செய்கிறாங்கன்னா, சென்டர் டு சென்டர் அல்லது பிட்வீன் சென்டர்களுடைய பிடிக்க வேண்டிய பனிப்பொருள்களை பிடிக்கிறதுக்கு இந்த டைப் ஆஃப் கேரியர்ஸை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் டைப் ஆஃப் கிளாம்ஸு, போல்ட்டு அண்டு நட்டு இதெல்லாம் பார்த்தோம்னா எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, பெரிய பெரிய இர்ரெகுலர் ஜாப்பை பூரா நம்ம பிடிக்கணும் அப்படின்னா அந்த ஃபேஸ் பிளேட்டை பயன்படுத்தி அதில் கிளாம்பிங் பண்ணி பிடிப்போம். அந்த மாதிரி வேலைகளுக்கு இந்த போல்ட் நட்டு கிளாம்ஸ் எல்லாம் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைப் ஆஃப் சென்டர்ஸ். டைப் ஆஃப் சென்டர்ஸ்னால் வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப நீளமான ஒரு பெட்டு நீளத்துக்கு ஒரு ஜாப்பை பிடிக்கணும் லேத்தில் அப்படின்னா கண்டிப்பாக பிட்வீன் சென்டருக்கு இடையில் சப்போர்ட் பண்ணி தான் பிடிக்க முடியும். அந்த மாதிரி நேரங்களில் ஹாலோவான ஜாப்பு இருக்கும், சாலிடான உருளை வடிவமான பனிப்பொருளும் இருக்கும், ரவுண்ட் ராடும் இருக்கும். இந்த மாதிரி பனிப்பொருள்களை அதோட சப்போர்ட் பண்ணுறதுக்கு தேவையான டைப் ஆஃப் சென்டர்ஸை பயன்படுத்தி சப்போர்ட் பண்ணி பிடிப்பாங்க. அதுதான் கான்செப்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா, இதில் பாருங்கள், இந்த ஃபஸ்ட் ஒன்று அமெரிக்கன் டூல் போஸ்ட்டுன்னு பேர் இதுக்கு சிங்கிள் வே டூல் போஸ்ட்னு ஒரு பேர் இருக்குது. இதில் என்ன செய்யலாம்னா சிங்கிள் டூல் போஸ்ட்டை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம்னா ஃபேஸிங், ப்ளைன் டர்னிங், ஸ்டெப்பிங் இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ரேஷனை பண்ண முடியும். அதுக்கப்புறம் பாருங்கள், இதுதான் யுனிவர்சல் டூல் போஸ்ட்டுன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. குயிக் சேஞ்ச் டூல் போஸ்ட்டு, ஈஸி சென்டர் செட்டிங் டூல் போஸ்ட்டு, இப்படி எது வேணாலும் சொல்லலாம். இந்த மாதிரி பேர்களும் இதை குறிப்பிடலாம் அப்படின்றதான் கான்செப்ட்டு. இதனால் என்ன யூஸ் அப்படின்னா, சாதாரண டூல் போஸ்ட்டில் பேக்கிங் பீஸ் எல்லாம் வச்சு நம்ம சென்டர் ஹைட் செட் பண்ணுவோம். இந்த யுனிவர்சல் டூல் போஸ்ட்டில் என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்டர் ஹைட்டு செட் பண்ணுறதுக்கு மேலே இருக்கிற அந்த போல்ட் நட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவை அலைன் பண்ணோம்னா என்ன ஆகும்னா, மேலே இங்கேயே ஏறி இறங்கும். சென்டர் ஹைட்டை ஈஸியாக செட் பண்ண முடியும். சரியா? யுனிவர்சல் டூல் போஸ்ட்டுன்னு சொல்லலாம், இதை குயிக் சேஞ்ச் டூல் போஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். இதுக்கு பாருங்கள், ஃபோர்வே டூல் போஸ்ட்டு, இண்டெக்ஸிங் டூல் போஸ்ட் அப்படின்னு கூட இதுக்கு ஒரு பேர் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கு. இதில் 4 டூல் போஸ்ட்டு அட்டன் டயத்தில் மாட்ட முடியும். அதைத்தான் ஃபோர்வே டூல் போஸ்ட்டுன்னு சொல்கிறோம். இதில் படத்தில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். 4 4 கைடு இருக்குது, இதில் பார்த்தாலே தெரியுது. 4 சைடு 4 டூலை நம்ம மாட்டுவோம். சரியா? அதே நேரத்தில் இண்டெக்ஸிங் பண்ண முடியும். இண்டெக்ஸிங் பண்ண முடியும்னா 360 டிகிரிக்கு சுற்ற முடியும் அப்படின்றதான் கான்செப்ட். இந்த மாதிரி ஃபோர்வே டூல்ஸ் போஸ்ட்டும் என்ன செய்யுது அப்படின்னா, லேத்தில் ஹோல்டிங் டிவைஸாக டூல் ஹோல்டிங் டிவைஸாக பயன்படுது. அதுக்கப்புறம் பாருங்கள் ஸ்லீவ்ஸு. இது டேப்பர் சாங் ட்ரில் பிட்ட பூரா நம்ம பிடிக்கணும் டெல் ஸ்டாக் சப்போர்ட்டோட அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்லீவ்ஸ் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இது வேரியஸ் ரேஞ்சு நிறையா சைஸில் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்மக்கிட்ட என்ன சைஸு டேப்பர் சாங் ட்ரில் பிட் இருக்கோ அந்த சைஸுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா இந்த ட்ரில் பிட்டுக்கு தேவையான ஸ்லீவை பயன்படுத்தி லாக் பண்ணி ட்ரில்லிங் ப்ராக்டிஸை பண்ண முடியும்.
அதே போல் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்குது ட்ரில் சக்கு வித்திக்கு ஃபில்லிங் தப்பாக இருக்குது. இது வந்து ட்ரில் சக்கு வித்திக்கின்றது வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ட்ரில் சக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, ஸ்ட்ரைட் சாங் ட்ரில் பிட் இருக்குல்ல, 1.5 எம்எம்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அதில் ஸ்ட்ரைட் சாங் ட்ரில் பிட் அப்புறம் நம்ம பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ட்ரில் சக்கு வித்திக்கியை பயன்படுத்தி ஈஸியாக பிடிக்க முடியும். இதுவும் என்ன செய்யும் அப்படின்னா ட்ரில்லிங் ஆப்ரேஷனுக்கு லேத்தில் பிடிச்சி வேலை பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சென்டர்ஸ். இந்த சென்டர்ஸ் பார்த்திங்கன்னா எந்த ஜாப்பை பிடிக்க போகிறோமோ அந்த ஜாப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சென்டர்ஸை நம்ம தேர்ந்தெடுக்கணும். பைப்பை பிடிக்க போகிறோம்னா பைப் சென்டர்னு இருக்குது. அதே போல் அந்த சென்டர் ஜாப்போடு சேர்ந்து சுற்றணும் அப்படின்னா லைவ் சென்டர்னு இருக்குது. ஜாப்பு கூட சுற்றக்கூடாது அப்படின்னா டெட் சென்டர்னு இருக்குது. இப்போ டைப் ஆஃப் சென்டரை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நீளமான ஜாப்புகளை வெயிட்டான ஜாப்புகளை 2 பக்கமும் சப்போர்ட் பண்ணி பர்ஃபெக்டாக பேரலாக என்ன செய்யலாம்னா பிளைன் டர்னிங் ஸ்டெப் டர்னிங் இதெல்லாம் பண்ண முடியும். இந்த மாதிரி எக்ஸென்ட்ரிக் சர்க்கிளு இந்த மாதிரி ரொம்ப டஃப்பான ஜாப்புகள்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த டைப் ஆஃப் சென்டரை சப்போர்ட் பண்ணி ஈஸியாக என்ன செய்யலாம்னா பிடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் காலட். இது என்னென்னா ஸ்ட்ரைட் சாங் ட்ரில் பிட்டுகளை நம்ம டெயில் சாக் சப்போர்ட்டோட சிலுவுக்கு பதிலாக இப்போ ட்ரில் செக்கில் பிடிக்க முடியாத ட்ரில் சக்கு வித்திக்கில் பிடிக்க முடியாத ஸ்ட்ரைட் சாங் ட்ரில் பிட்டுகளை பூரா அந்த காலட் அடாப்டரு வித் ஸ்ப்ரிங் காலட்டோட சேர்த்து என்ன செய்யலாம்னா யூஸ் பண்ணி டைரெக்டாக டெயில் ஸ்டாக்கில் பிடிக்கலாம். இப்படி பிடிக்கும்போது அது என்ன செய்யுது அப்படின்னா ஸ்ட்ரைட் சாங்ஸ் ட்ரில் பிட்டில் கிடைக்கக்கூடிய எல்லா சைஸ் ட்ரில் பிட்டையும் நம்ம மாற்றி ட்ரில்லிங் ஆப்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரிங் காலட்டு கூட டெயில் ஸ்டாக் சப்போர்ட் வித் காலட் அடாப்டரை பயன்படுத்தி இந்த லேத்துகளில் பயன்படுத்தலாம் அப்படின்றதான் கான்செப்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த ஸ்ப்ரிங் காலட் வித் ஹோல்டரோடு கொடுத்துருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது உள்ள ஸ்ப்ரிங் காலட் இருக்குது, அதோட அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் என்ன செய்யும் அப்படின்னா டெயில் ஸ்டாக்கில் டைரெக்டாக இது ரெண்டும் உள்ளே இருக்கிற அடாப்டரை முன்னாடி தனியாக பார்த்தோம். இது வந்து அது குறுக்கில் இருக்கிற ஸ்ப்ரிங் காலட்டு, இது வித் அடாப்டரோடு இருக்குது. சரியா? இதை டெயில் ஸ்டாக்கில் என்ன செய்யலாம்னா சப்போர்ட் பண்ணி ஈஸியாக பிடிச்சி ட்ரில்லிங் ஆப்ரேஷன் அப்புறம் கம்ப்ளீட் பண்ணலாம். இது 3 ஜா செக்கு உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதுக்கு செல்ஃப் சென்டரிங் செக்குன்னு ஒரு பேர் இருக்குது. இது மாஸ் ப்ரொடக்ஷன் வேலைகளுக்கு ஃபினிஷிங் குட்ஸுக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது ஸ்குவாரல் பிளேட் மெக்கானிசத்தில் பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அதேபோல் இது 4 ஜா செக்கு இதுக்கு பேர். ஏன் 4 ஜா செக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்சது தான். 4 ஜாஸ் இருக்கிறதுனால 4 ஜா செக்கு. இதுக்கு இண்டிபெண்டன்ட் செக்குன்னு ஒரு பேர் இருக்குது. ஸ்க்ரூ அண்டு நட்டு மெக்கானிசத்தில் இது இயங்குது. இதோட மெக்கானிசம்னு கேட்டால் அப்படி சொல்லலாம். ஸ்க்ரூ அண்டு மெக்கானிசத்தில் ஸ்க்ரூ அண்டு நட்டு மெக்கானிசத்தில் இயங்குதுன்னு சொல்லலாம். இது லார்ஜ் சைஸ் ஒர்க் பீஸுக்கு ஈஸியாக வந்து ஹோல்டிங் பண்ணி பிடிக்கிறதுக்கு பயன்படுது. இதில் இன்னொன்று 4 ஜா செக்குக்கும் 3 ஜா செக்குக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்பாங்க. 4 ஜா செக்கில் பாருங்கள் தன்மைய வட்டக்கூடு, இங்கிலீஷில் கான்சென்ட்ரிக் சர்க்கிள்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. இங்கே பாருங்க 3 ஜா செக்கில் வந்து கான்சென்ட்ரிக் சர்க்கிள் இருக்காது. சரி, இந்த கான்சென்ட்ரிக் சர்க்கிளோட வேலை என்ன அப்படின்னா ஈஸி செட்டிங். சர்ஃபேஸ் கேஜே நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா இந்த சர்க்கிளை பேஸ் பண்ணி இந்த 4 ஜாஸையும் என்ன செய்யலாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா பர்ஃபெக்டாக சென்டர் செட்டிங் ஆகும். ஓகேவா? இதுக்கு தான் அது கான்சென்ட்ரிக் சர்க்கிள் பயன்படுது. இது பாருங்கள், இப்போ இது ஒரு ஃபேஸ் பிளேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லாட்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பெரிய ஜாப்பை போல்டன் நட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் கைடு வேயோட. இதெல்லாம் கொடுத்து ஈஸியாக என்ன செய்யலாம்னா இர்ரெகுலர் ஜாப்பை பூரா ஈஸியாக செட்டிங் பண்ணி பிடிக்க முடியும். இது வந்து அந்த ஜா கான்சென்ட்ரிக் சர்க்கிளுக்கு லே அவுட்டு, ஜாஸோட லே அவுட்டு, பாடி எப்படி அமைப்பு இருக்கும், இதெல்லாம் 4 ஜா செக்கோட லே அவுட்ஸு. இதில் பார்த்தீங்கனால மெயின் பார்ட்ஸ் என்னென்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் 3 ஜா செக்கில் வர மெயின் பார்ட்ஸ், அதுக்குள்ளே இருக்கிற மெக்கானிசம், அந்த பெவல் டித் எப்படி ஒர்க் ஆகுது, ஸ்குவாரல் டிஸ்க் எந்த இடத்துல வருது, சரியா? இந்த மாதிரி கான்செப்டெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த 3 ஜா செக்கோட லே அவுட்டு கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பிளேட் அண்ட் ஸ்லாட்டட் ஃபேஸ் பிளேட்டுன்னு கொடுத்துருக்கு. இந்த ஸ்லாட்டட் ஃபேஸ் பிளேட்டு இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபேஸ் பிளேட்டு இதெல்லாம் என்னென்னா பெரிய பெரிய ஜாபுகளை வந்து இர்ரெகுலர் ஜாபுகளை நம்ம டைரெக்டாக வந்து என்ன செய்ய முடியாதுன்னா 3 ஜா செக்லையும் 4 ஜா செக்லையும் பிடிக்க முடியாது. அப்படி நேரங்களில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த ஃபேஸ் பிளேட்டுகளை ஃபஸ்ட்டு செட் பண்ணிவிட்டு அது மேலே போல்ட்டு நட்டு இந்த ஸ்லாட்டுகளை பயன்படுத்தி போல்ட்டு நட்டு கிளாம்பு இதெல்லாம் பயன்படுத்தி பெரிய பெரிய ஜாபுகளை என்ன செய்யலாம்னா இர்ரெகுலர் ஒழுங்கற்ற உருவமுள்ள பனிப்பொருளை வர மாட்டி அதில் தேவையான ஆப்ரேஷனை ஒரு பர்டிகுலர் பிளேஸில் என்ன செய்ய முடியும் அப்படின்றதான் கான்செப்ட். இது பாருங்கள் கேட்ச் பிளேட் கேரியர். இந்த கேட்ச் பிளேட்டு கேரியர் என்ன செய்யும் அப்படின்னா பெரிய பெரிய ரவுண்ட் ராடுகளை நீளமான ஜாபுகளை பிட்வீன் சென்டர் இடையில பிடிச்சி வேலை பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த கேட்ச் பிளேட்டும் கேரியரும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீளமான ஜாபுகளுக்கும் சென்டர் டு சென்டர் கேப்பில் பிடிச்சி வேலை செய்யக்கூடிய வேலைகளுக்கும் இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இது டிரைவிங் பிளேட்டு. டிரைவிங் பிளேட்னால் வேறு ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே கேரியருக்கு பதிலாக இதில் ஒரு பின்னு இருக்கும். டிரைவிங் பின்னுன்னு இருந்தால் கருப்பாக நீட்டிக்கிட்டு இருக்கா, அதுக்கு பேர் டிரைவிங் பின்னு. இது என்ன செய்யும், செக் இருக்கிற இடத்துல அந்த டிரைவிங் பிளேட்டை நம்ம மாட்டிடுவோம். அதில் இருக்கிற டிரைவ் பின்னு கேரியரை டிரைவ் பண்ணும், ஜாப்போடு சேர்த்து சுற்ற வைக்கும். அதனால் அதுக்கு டிரைவ் பின்னு
டிரைவிங் பிளேட்டு, அதாவது டிரைவிங் கேரியர், இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். டிரைவை எது கொடுக்குதுன்னா, இந்த டிரைவிங் பிளேட்டில் இருக்கிற பின்னு கேரியருக்கு டிரைவாக கொடுக்குது, சுழல வைக்குது. அதனால் அது டிரைவிங் பிளேட்டு, கேட்ச் பிளேட்டுன்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், ஹைட்ராலிக் செக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிறது. எல்லா சிஎன்சி இயந்திரங்களையும் பயன்படுத்தக்கூடிய ஹைட்ராலிக் செக்கு. ஹைட்ராலிக் ப்ரெஷரில் என்ன ஆகும் அப்படின்னா செட்டிங் ஆகும். இது காலட் செக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக சிஎன்சி இயந்திரங்களில் பயன்படுத்துறது. ஏற்கனவே ஸ்ப்ரிங் காலட்டு, இந்த காலட் செக் இதெல்லாம் பார்த்தீங்க, அது மேனுவலாக கழட்டி லாக் பண்ணுறது. இது அப்படி தான் ப்ரெஸ்ஸிங் டைப்பு, ஆட்டோ லாக்கு எல்லாமேவும் இது சிஎன்சி இயந்திரங்களில் பயன்படுத்துகிறாங்க. இது பாருங்க மேக்னெட்டிக் செக்கு. ஒரு சின்ன சின்ன பனிப்பொருள்களை கிரிட்டு கம்மியாக அல்லது திக்னஸ் கம்மியான பிளேட்டு வடிவ இப்போ 5 mm திக்னஸில் இருக்குது, 4 mm திக்னஸில் ஒரு பிளேட்டில் சின்ன சின்ன ஸ்டெப்பு போடணும், சின்ன சின்ன கர்வு எடுக்கணும், இந்த மாதிரி கான்சென்ட்ரிக் சர்க்கிள் எடுக்கணும் அப்படின்னா அந்த மேக்னெட்டிக் செக்கை நம்ம மாட்டிட்டோம்னா பிளேட்டு திக்னஸ் கம்மியான பிளேட்டுகளை டைரெக்டாக மேக்னெட்டிக் பவரை வச்சு பிடிச்சி அதில் லேத் ஆப்ரேஷன்களை என்ன செய்யலாம்னா ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம். இந்த மாதிரி அட்வான்ஸ்டு ஹோல்டிங் டிவைஸ் கூட இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், இப்போ 3 செக்கும் 4 செக்கையும் விசுவலாக காட்டியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்மளுக்கு சிஎன்சி இயந்திரங்களில் பயன்படுத்தக்கூடியது, ஆர்டினரி மிஷின்களை பயன்படுத்தக்கூடியது இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் டிவைஸு எத்தனை விதமான ஹோல்டிங் டிவைஸ் இருக்குது, என்னென்ன டைப் இருக்குது, சைஸ் வைஸாக இருக்குது. அதே போல் அதோட கிளாமிங்கை பொறுத்து அந்த செக்கு வந்து ஒவ்வொரு மிஷினுக்கும் வேறுபடும்ன்றது இதன் மூலமாக பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு செக்குமே வந்து டிஃப்ரெண்ட் ஷேப் இருக்குது, டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் ஜாஸ் இருக்குது. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க, ஒரு ஃபேஸ் பிளேட்டில் ஜாப்பை எப்படி செட்டிங் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பிளேட்டை பார்த்தோம். அதில் எப்படி ஒழுங்கற்ற உருவமுள்ள ஜாப்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபேஸ் பிளேட் பின்னாடி இருக்குது. ஒரு சிலிண்ட்ரிக்கல் சர்ஃபேஸ் ஜாப்பை என்ன செய்கிறாங்கன்னா பிளேட் கிளாம்பு, ஃபிங்கர் கிளாம்பு, போல்ட்டு நட்டெல்லாம் பயன்படுத்தி லாக் பண்ணி பிடிக்க முடியாத, செய்ய முடியாத சில வேலைகளை என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபேஸ் பிளேட்டுகளை பயன்படுத்தி செய்யலான்றதான் கான்செப்ட். இங்கே வருங்க, அதே ஃபேஸ் பிளேட் தான் ஒரு ஃப்ளான்ச்சு வித் ரவுண்ட் ராடை லாக் பண்ணி ஒரு ஆப்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்ன செய்யலாம்னா இந்த ஃபேஸ் பிளேட்டுகளை பயன்படுத்தி இர்ரெகுலர் ஒர்க் பீஸுகளுக்கு ஆப்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அதே ஃபேஸ் பிளேட் தான் ஒரு பெரிய ஜாப்பு, சரியா? ஜாவை விட பெரிய ஜாப்பாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி கிளாமிங் டைப்பு போல்ட் நட்டுகளை பயன்படுத்தி சென்டர் செட்டிங் பண்ணி பெரிய பெரிய ஜாபுகளோடு நம்மளால் என்ன செய்ய முடியும், இந்த ஃபேஸ் பிளேட்டை பயன்படுத்தி ஆப்ரேஷன் கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ பார்க்குறது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே ஹோல்டிங் டிவைஸில் தான் வருது, லேத்தில். இதுக்கு பேர் ஸ்டடி ரெஸ்ட்டு. நீளமான ஜாபுகளை பிடிக்கணும் அப்படின்னா பெட்டில் ஒரு 2 இடத்துல என்ன செய்யணும்னா அந்த நீளமான ஜாப்பு வளையாமல் நெளியாமல் நேராக நிற்கணுன்றதுக்காண்டி அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்டடி ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டடி ரெஸ்ட்டோட லே அவுட்டு தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அதை நிறுத்தி படித்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு 3 புஷ் இருக்கும், அந்த 3 புஷ்ஷும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் என்ன செய்யுதுன்னா ஜாபை வந்து என்ன செய்யுது அப்படின்னா சரியான இடைவெளியில் லாக் பண்ணி நீளமான ஜாப்பை சென்டராக மையமாக சுற்றுறதுக்கு பயன்படுது. இதுதான் சப்போர்ட்டு ஸ்டாண்டாக வந்து நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஃபிக்ஸட் ஸ்டடி ரெஸ்ட்டை பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே ஸ்டடி ரெஸ்ட்டில் ஃபாலோவர் ஸ்டடி ரெஸ்ட்டுன்னு இருக்குது. இதை எதில் மாட்டுவாங்க அப்படின்னா ஃபிக்ஸட் ஸ்டடி ரெஸ்ட்டை பெட்டில் மாட்டுவாங்க, அந்த ஃபாலோவர் ஸ்டடி ரெஸ்ட்டை வந்து கேரியரில் மாட்டுவாங்க. கேரியர்னால் உங்களுக்கு தெரியும், லேத்தில் நகரக்கூடிய அந்த டோட்டல் மூவ்மெண்ட் பார்க்கறதுக்கு கேரியர்னு பேர். அந்த கேரியரில் அதை மாட்டுறதுனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாபோடு சேர்ந்து இந்த கேரியர் என்ன செய்யுதுன்னா அந்த நீளமான ஜாப் பெண்டாகாமல் கைடு மாதிரி கூடையே போய் அதை பிளைன் டர்னிங் ஆப்ரேஷனு, நீளமான ராடுகளில் செய்ய வேண்டிய பர்ஃபெக்டான ஆப்ரேஷன்களை தொய்வு இல்லாமல் பண்ணி முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு பயன்படுது. அதே ஃபிக்ஸட் ஸ்டடி ரெஸ்ட்டு உண்மையில் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அட்ஜஸ்ட்மெண்ட் புஷ் இருக்குது, இதுக்கு நடுவில் தான் அந்த ரவுண்ட் ராடு போகும். அதை சப்போர்ட் பண்ணி தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு தாங்கியாக தான் இந்த ஃபிக்ஸட் ஸ்டடி ரெஸ்ட்டு பயன்படுது. இந்த ஃபிக்ஸட் ஸ்டடி ரெஸ்ட்டு அப்படின்னாலே அதை பெட்டில் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. பெட்டில் ஒரு 2 இடத்துல 3 இடத்துல ஒரு இடத்துலையோ நம்மளுக்கு எந்த இடத்துல நீளமான ஜாப்பு தொய்வாகிற மாதிரி தெரியுதோ, இல்லை வளையிற மாதிரி தெரியுதோ அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணி பிடிக்கிறதுக்கு தான் அந்த ஸ்டடி ரெஸ்ட்டுகளை நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேவா? அதே ஃபாலோவர் ஸ்டடி ரெஸ்ட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு. இதுலேயும் அதே 3 புஷ் இருக்கும், ரோலர் டைப்பும் இருக்கும். அந்த ஜாபோடு சேர்ந்து இந்த ரோலர் சுற்றுறதுனால ஃபினிஷிங்கில் எந்த குறைபாடும் இல்லாமல் அந்த ஜாப்பை பர்ஃபெக்டாக முடிக்க முடியும். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வருங்க, இதில் பார்த்தீங்களா ஃபிக்ஸடு ஸ்டடி ரெஸ்ட்டை எப்படி நீளமான ஜாப்பை லாக் பண்ணி பிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக 3 புஷும் போய் எப்படி ஜாப்பை அழுத்தி பிடிக்கிறதுன்னு கூட அதில் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நீளமான ஜாப்பை வந்து ஒரு ஸ்டடி ரெஸ்ட்டு ஃபிக்ஸடு ஸ்டடி ரெஸ்ட் மூலமாக எப்படி வந்து
பெண்ட் ஆகாமல் பிடிச்சிருக்காங்கன்றதான் இந்த படம். இந்த மாதிரி நீளமான ஜாபுகளை பிடிக்கணும்னா கூட நம்மளுக்கு இந்த மாதிரி ஹோல்டிங் டிவைசஸ், ஃபிக்ஸட் ஸ்டெடி ரெஸ்ட், ஃபாலோவர் ஸ்டெடி ரெஸ்ட்ன்ற இந்த ஸ்டெடி ரெஸ்டெல்லாம் நம்மளுக்கு பயன்படுதுன்ற கான்செப்ட். இதுவும் பாருங்கள், டைப் ஆஃப் ஸ்டெடி ரெஸ்ட்டு, ஃபிக்ஸட் ஸ்டெடி ரெஸ்ட்டு, ஃபாலோவர் ஸ்டெடி ரெஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் ஷேப் இருக்குது. டிஃப்ரெண்ட் கம்பெனியை பொறுத்து அதோட மாடல்லாம் மாறும். ஆனால் எல்லாமே என்ன செய்யுது, நீளமான ஜாபுகளை வளைய விடாமல் நேராக ஸ்ட்ரைட்டாக சென்டர் டு சென்டர் பிடிக்கிறதுக்கு, தாங்கி பிடிக்கிறதுக்கு தான் இந்த சப்போர்ட் மெட்டீரியலான ஹோல்டிங் டிவைஸான ஃபிக்ஸடு ஸ்டெடி ரெஸ்ட்டு, ஃபாலோவர் ஸ்டெடி ரெஸ்ட்டு பயன்படுது. அடுத்து பாருங்கள், இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே லேத் ஹோல்டிங் டிவைசஸ். லேத்தில் ஜாப்பை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் மெட்டீரியலாக பயன்படக்கூடிய ஹோல்டிங் டிவைஸை தான் பார்த்தோம். பார்த்த அனைவருக்கும் நன்றி. தமிழால் இணைவோம். நன்றி.